21 வயசு பையன் வெறும் 200 வச்சு ஸ்டார்ட் பண்ண கம்பெனியோட வேல்யூ இன்னைக்கு 10 crore சொன்னா நம்புவீங்களா? திஸ் இஸ் சூரியவர்சன். பிசினஸ் மேல இருந்த இன்ட்ரெஸ்ட்னால அவரோட 17வது வயசுலயே ஹைபிஸ்கஸ் சால்ட்டுங்கிற ப்ராடக்டை கிரியேட் பண்ணி சேல் பண்ண ஸ்டார்ட் பண்றாரு. ரொம்ப சின்ன பையனா இருந்ததுனால அதை யாருமே சீரியஸா எடுத்துக்கல. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்னு 60 பேரை லிஸ்ட் பண்றாரு. யார் யாரெல்லாம் அவரையும் அவர் ப்ராடக்டையும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாரோ அவங்க எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்றாரு அவரோட ப்ராடக்டை செல் பண்றதுக்கு. ஆனா ஒருத்தர்கிட்ட இருந்து கூட பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரல. யாரும் அவரோட ப்ராடக்டையும் வாங்கல. இருந்தாலும் நம்பிக்கையை விடாம கடையா ஏறி அவரோட ப்ராடக்டை மார்க்கெட் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா எந்த கடையிலயும் அவரோட ப்ராடக்டையும் வாங்குறதுக்கு தயாரா இல்ல. அவருக்கான மரியாதையை கொடுக்கவும் தயாரா இல்ல. ஏன் ஒரு கடையில அந்த கடைக்கு வந்த விசிட்டர்ஸ்க்காக இவரை போய் டீ வாங்கிட்டு வர சொல்றாங்க. எவ்வளோ ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணாலும் அவர் மேலேயும் அவர் ப்ராடக்ட் மேலேயும் இவர் இந்த நம்பிக்கையால திரும்ப ட்ரை பண்றாரு. அடுத்த கட்டமா டாக்டர்ஸும் அப்ரோச் பண்றாரு. அதுல ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் ப்ராடக்டை வாங்குறதுக்கு முன் வராங்க. ப்ராடக்ட் நல்லா இருந்ததுனால எவ்ரி வீக் 6 ஜார் ப்ரொவைட் பண்ண சொல்றாங்க. திஸ் இஸ் அ ஸ்டார்டிங் பாயிண்ட். சூரியவர்சன் அவரோட ப்ராடக்ட்டை ஆன்லைன்ல செல் பண்ண முடிவு பண்றாரு. ஆனா ஒரு ப்ராடக்ட்டை வச்சு ஆன்லைன் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு R&D பண்ணி நிறைய ப்ராடக்ட்டை டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்றாரு. தனியான ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி செல் பண்ண ஸ்டார்ட் பண்ண கம்பெனியோட கரண்ட் டர்ன் ஓவர் 56 lakhs. 47 டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸை ஆன்லைன்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.